சீசன்ல உங்களோட இம்யூனிட்டியை பில்ட் பண்றதுக்கும் டைஜஷனை சீரா வைக்கிறதுக்கு நம்ம ஹை ஃபுட்ஸ்ல இருக்க ஹெர்பல் ரசம் பொடி ஒரு எக்ஸலண்ட் ஹோம் ரெமெடி. இதுல நம்ம சேர்த்திருக்கக்கூடிய பல மூலிகைகள், மிளகு, சீரகம், தனியா, சதக்குப்பை, ஓமம், திப்பிலி, சித்திரத்தை, சுக்கு, இது எல்லாமே உங்களுக்கு சளி தொல்லையில இருந்து டக்குன்னு விடுதலை கொடுக்கும். எப்பவுமே நீங்க செய்யற ரசம்ல இந்த ஹை ஃபுட்ஸோட ஹெர்பல் ரசம் பவுடரை ஒரே 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். உங்க நார்மல் ரசம் மூலிகை ரசமா மாறிடும். இந்த ரசப்பொடி வேணும்னா நீங்க வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.